ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு விபி ஹண்ட். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஆப்பிள் மேஜிக் கீபோர்டோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இதை நம்ம திறந்தோடனே நம்மளுக்கு வந்து உள்ள கீபோர்டு இருக்குது. தென் நம்மளுக்கு யூசர் மேனுவல் வந்து இதுக்குள்ளேயே கொடுத்துருக்காங்க. தென் ஆஸ் யூஷுவல் கீபோர்டு மாதிரி இருக்குது. இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா டச் பேட் சைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கீபோர்டு வந்து ஐபேட் கூட கனெக்ட் பண்ணியாச்சு. இந்த ஆப்பிள் பென்சிலோட ரிவ்யூ வேணும்னாலும் நான் லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டச் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கீபோர்டோட ரிவ்யூ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கிட்ட இருக்க பெல் ஐக்கானையும் தட்டிடுங்க. பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.